வணக்கம் நண்பர்களே, உங்களை ஜெயின் செகண்ட் மோட்டோ அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வாரம் நம்ம ஒரு செகண்ட் ஹேண்ட் காரை பற்றி நம்ம பார்க்க போறோம். சூப்பரான காரு, VOLKSWAGEN POLO TSI. இந்த வண்டியை பற்றி நம்ம முடிஞ்ச அளவு ரிவ்யூ பண்ண போறோம். மட்டும் இல்லாமல் நீங்க எனக்கு இதுவரை கூட சப்போர்ட்டுக்கு நன்றி. தொடர்ந்து ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் கேளுங்க. வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே நவீன், எல்லா வண்டியுமாவோட இது பெட்டரான சேஃப்டியான ஒரு வண்டி அப்படிதானே? நீங்க வாக்க மாற மாட்டீங்கல்ல? அப்ப சீட் பெல்ட் எல்லாம் போட வேண்டாம் சேஃப்டியான வண்டினா. என்னதான் சேஃப்டியா இருந்தாலும் 6 ஏர் பேக் இருந்தாலும் நம்ம சீட் பெல்ட் போட்டாதான் ஏர் பேக் ஒர்க் ஆகும். அதான் சேஃப்டி. ஏர் பேக்னா பலூன் ஓகே. ஒரு படத்துல சொன்ன மாதிரி போய் முட்டுனா பலூன் வரும். சீட் பெல்ட் போட்டா மட்டும் தான் பலூன் வரும். ஓகே, அப்ப பலூன் போட்டுருவோமா? சீட் பெல்ட் போட்டுருவாங்க. பாத்தீங்களா, ஸ்ட்ராங்கா இருக்கு. அதான் சீட் பெல்ட்டோட மகிமை. மெதுவா இழுத்தா இது வருது அப்படிதானே? வரும். ஸ்பீடா இழுத்தா வராது. ஸ்பீடா போயிட்டா சில நம்பரே கிடைக்கும். 50 மீட்டர் போகும்போது வராது. அது கான்செப்ட் இல்ல. இது ஒரு மெக்கானிக்ஸ் டெக்னாலஜி. ஓகே நவீன், நம்ம வந்து சீட் பெல்ட் என்ன போட்டாச்சு. நீங்க இந்த வண்டியை டிரைவ் பண்ணி இதை பத்தி சாஃப்டா குயிக்கா சொல்ல போறீங்க. சரியா? ஸ்டார்ட் பண்ணுவோமா? ஓகே. இது வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த பாத்துருங்க. நீங்க கேட்ட எல்லாருக்குமே மார்னிங் லைட்ஸ் எல்லாமே செக் பண்ணிருக்கேன். இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து ஆட்டோமேட்டிக் வேரியன்ட். ஆல்ரெடி நம்ம 2 வீடியோ. இது வந்து நமக்கு மேனுவல் வேரியன்ட். ஸோ வண்டி நம்ம இன்ஜின் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி வண்டி நியூட்ரல் இருக்கான்னு செக் பண்ணிட்டு வண்டி ஸ்டார்ட் பண்றது நல்லது. ஓகே ஓகே, ஸ்டார்ட் பண்ணி போறோமா? ஏசி ஆன் பண்ணிடுவோம். ஓகே. ஸோ இந்த வண்டியை பற்றி நீங்க கொஞ்சம் சொல்லுங்க. இது வண்டி ஓட்டுறதுக்கு எப்படி இருக்கு? டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு? ஹேண்டிலிங் எப்படி இருக்கு? டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் பார்க்கும்போது இது வந்து கொஞ்சம் நல்லாவே, கொஞ்சம் என்ன சொல்றது, நல்லா சூப்பரா இருக்கும். வண்டி ஓட்டுறது இருக்கும். நம்ம வந்து வண்டி எடுத்து ஓட்டணும், நமக்கு ஒரு ஈகர் ஒரு இது இருக்கும். இந்த வண்டிக்கு இருக்கும் கண்டிப்பா. ஏன்னா வண்டி சின்னதா இருக்கும்னாலையும் நம்ம டக்குன்னு வண்டி எடுத்து போகலாம் அப்படின்னு நமக்கு ஒரு மைண்ட் செட்டப் இருக்கும். ஓகே, சரி. திரும்ப இந்த வண்டியோட ஹேண்டிலிங், டிரைவிங் எல்லாம் எப்படி இருக்கு? இது வந்து ஆக்சுவலா வந்து என்ன சொல்லலாம், வேற லெவல்ல இருக்கு அந்த வண்டி. ஓட்டுறதுக்கு பாருங்க, ஹைவேலையும் சரி நம்ம லோக்கலுக்கும் சரி எல்லாத்துக்குமே நல்ல கம்ஃபர்ட் இருக்கும். அந்த தகுந்த வண்டி அந்த ரேஞ்ச் சூப்பரா போகும். அதே மாதிரி புல்லிங் பவர் வேற லெவல்ல இருக்கும். நம்ம இப்ப ஒரு 100 ரீச் ஆகும் நம்ம திங்க் பண்ணா நல்ல ஸ்பீடு, நல்ல பிக்கப் பண்ணி. ஆனா இது வந்து ஹேட்ச்பேக். இது வந்து என்ன சொல்லலாம், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்பவே ஆமா, இந்த ஆல்ட் பண்றவங்க எல்லாம் ரொம்ப தெரிஞ்சுக்கணும். சரி, வண்டி டிரைவ் பண்றதுக்கும் நல்லா சூப்பரா இருக்கும். ஓகே. திரும்ப இந்த வண்டியோட பிரேக்கிங், சஸ்பென்ஷன் எப்படி இருக்கு? இந்த VOLKSWAGEN எடுத்துட்டாலே சேஃப்டி நம்பர் 1. அவங்க முக்கியத்துவம் மெயினா கொடுக்கறதே சேஃப்டி தான். அதே மாதிரி சரி, பிரேக்கிங் வந்து நீங்க ஆக்சுவலா அண்டர் போய் நம்ம ரீச் பண்ணி நான் பிரேக் அடிச்சிருக்கேன். ஒரு ஷேக்கபிளும் தெரியாது. நீங்க அந்த அண்டர் போனா கூடயுமே நம்ம அண்டர்ல போறோம்னு சொல்லி நம்ம இந்த வண்டியில ஒரு ஃபீல் இருக்காது. ஆனா மத்த அந்த மாருதி வண்டியில அந்த ஃபீல் இருக்கும், வைப்ரேஷன் இருக்கும். ஒரு டிஸ்டன்ஸ் போனாலே நமக்கு ஒரு ஒண்ணுமே தெரியாது. மெயின்டெனன்ஸ் ஏதாவது பத்தி உங்களுக்கு ஐடியா இருக்கா? மெயின்டெனன்ஸ் பொறுத்த அளவு தான் நமக்கு இந்த வண்டி நமக்கு பயங்கரமா கொஞ்சம் அடி வாங்கும். அடி எல்லாம் இடி வாங்கும்.
ஏன்னா எனக்கு ஒரு ஃப்ரெண்டு வச்சிருக்காரு. அவர் ஒவ்வொரு தடவை ஷோரூம்ல கொண்டு விட்டு ஃப்ரீ சர்வீஸ் டைம்லேயே கிட்டத்தட்ட 6-8 வரை செலவாயிருந்தாங்க. கண்டிப்பா இந்த கஸ்டமர் ஃப்ரெண்ட் சொன்னாரு. ஆனா வந்து இதுல இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம மாருதி ஹோண்டாலாம் பாத்தீங்கன்னா அந்த 3 சர்வீஸ் 4 சர்வீஸ்ல எத்தனையோ மந்த்ஸுக்குள்ள நம்ம கொடுக்கணும். ஆனா இதுக்கு வந்து 1 சர்வீஸ் போட்டுட்டா அடுத்து 1 இயர் கழிச்சு தான் அடுத்த சர்வீஸ் இருக்கு. நம்ம அந்த 3 சர்வீஸ் கால்குலேட் பண்ணும்போது நம்ம இந்த இதுக்கு நம்ம கொடுக்கறது ஒரு சைட்ல நமக்கு அட்வான்டேஜ் நம்ம சொல்லுவோம். ஆனா இன்னொன்னு பெரிய ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இந்த வண்டி நம்ம சொல்லலாம். என்னன்னு பாத்தீங்கன்னா டக்குன்னு ஸ்பேர் கிடைக்காது இந்த வண்டியை பொறுத்தவரை. ஆனா ஷோரூம்ல இருந்து ஆர்டர் பண்ணி கொடுக்குறாங்க. ஆனாலும் டேக்ஸ் டைம். ஓகே. ஆனா நிறைய சென்சர்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க. ஃபுல் ஆஃப் சென்சார்ஸ். நிறைய சென்சர்ஸ். அதனால தான் மேக்ஸிமம் வந்து மக்கள் வந்து ப்ரிஃபர் பண்றது அந்த வண்டி. மெயினா சேஃப்டி இருந்தா மட்டும் போதாது. வண்டி நம்ம எல்லாமே பார்க்கணும். நம்ம இந்தியா பொறுத்த வரைக்கும் அவங்க எல்லாமே பார்க்குறாங்க. வண்டி விலை கம்மியாக இருக்கணும், ஸ்பேர் கம்மியாக இருக்கணும், சர்வீஸ் காஸ்ட் கம்மியாக இருக்கணும், மெயின்டெனன்ஸ் கம்மியாக இருக்கணும். ஆனால் எல்லா இடத்துலையுமே திடீர்னு ஒரு எமர்ஜென்சியில் மேகாச்சும் வெளியூர் போயிட்டு இருக்கோம். பை மிஸ்டேக் பை ஆக்சிடென்ட் சம் இஷ்யூ வந்திருக்கு. நம்ம டக்குன்னு ஒரு கஸ்டமர் கால் பண்ணி ஒரு ஒர்க் ஷாப்பில் வந்து பார்க்கணும்னு சொன்னால் எவ்வளோ சீக்கிரம் இந்த வண்டியை பார்க்கணும். கம்பெனிக்கு பேசி எடுத்து பண்ணுறதுக்குள்ள நம்ம இது. ஆனால் ரோட் சைடு அசிஸ்டன்ஸ் கொடுக்குறாங்க. ஆனால் என்ன சொல்லலாம், டக்குன்னு நமக்கு வண்டி இருக்கு, ஃப்ரீனஸ் இருக்காது. நம்ம டக்குன்னு மாட்டினோமா போனோமான்னு இருக்காது. இதுல இருந்து அந்த ஷோரூம்ல இருந்து அந்த டேவே நமக்கு ஒரு இதாயிரும். ஓகே நவீன், இந்த வண்டியோட மைலேஜ் பற்றி சொல்லுங்க பாப்பா. எப்படின்னா எனக்கு கணக்கு பண்ணி ஒரு 25 கிடைக்கணும் எனக்கு இந்த ஹேட்ச்பேக் இருக்கனால. வாய்ப்பே இல்லை. இந்த வண்டியை பொறுத்தளவு இது உங்களுக்கு ஏன் மைலேஜ் அடி வாங்குது, இது உங்களுக்கு சிசியும் கூட பிளஸ் புல்லிங் பவர் ரொம்பவே மற்ற வண்டியோட கொஞ்சம் அதிகம். ஸோ அதனால வந்து மைலேஜ் நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு லோக்கல்ல ஒரு நார்மலா போனீங்கன்னா ஒரு 60 to 80 போனீங்கன்னா ஒரு 60 to 80 லோக்கல்ல எப்படி போக முடியும்? ஒரு 30-40 என்ன கொஞ்சம் மீடியமான. சரி, ஓகே. எவ்வளவு கிடைக்கும்? 15 கிடைக்கும். சரி, ஹைவேஸ் எல்லாம் ஹைவேல போனீங்கன்னா ஒரு கூட ஒரு 2.17-18 கிடைக்கும். இது வண்டியோட இது வந்து உங்களுக்கு வந்து 18 சம்திங் தான் உண்டு. ஓகே. ஆனா என்ன சொல்லலாம், ரஃபா ஓட்டுனீங்கன்னா 10-9 அவ்வளவுதான் கிடைக்கும். பிகாஸ் இது வந்து உங்களுக்கு டீசல் வேரியன்ட் இல்லை, இது வந்து பெட்ரோல் வேரியன்ட். ஓகே. நீங்க இந்த வண்டியை வந்து கஸ்டமருக்கு சஜஸ்ட் பண்ணுவீங்களா? கண்டிப்பா வந்து என்ன பொறுத்தளவு இந்த வண்டியை வந்து நீங்க செகண்ட்ஸுக்கு போறது என்ன பொறுத்தளவு வேண்டாம். நான் என்னோட ஓன் ப்ரிஃபரன்ஸ் நான் சொல்றேன். பிகாஸ் ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த வண்டியை வந்து சேல் பண்றது ரீசன் மெயின் மேக்ஸிமம் மக்கள் சேல் பண்ண மாட்டாங்க. இன்கேஸ் சேல் பண்றாங்கன்னா பிகாஸ் என்ன சொல்லலாம், சம் நீங்க ஆல்ரெடி இப்போ சொன்ன மாதிரி சென்சார் இஷ்யூ வந்து ப்ராப்ளம்ஸ் அப்படி இருந்தா மட்டும்தான் வண்டியை சேல் பண்ணலாம். அவ்வளோ சீக்கிரத்தில் இந்த வண்டியை வந்து யாரும் சேல் பண்ண மாட்டாங்க. மக்கள் இந்த வண்டி ஓட்டுறவங்க மற்ற வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்பவே தயங்குவாங்க, ஓட்ட மாட்டாங்க. இந்த வண்டியை மேக்ஸிமம் மாறில பக்கத்திலே வர முடியாது. ஏன்னா சடன் பிக்கப்பும் இருக்கும். ஸோ டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், பேக் சீட்ல லெக் ஸ்பேஸ் ரொம்ப கம்மி. சின்ன வண்டி. ஃப்ரண்ட்ல ஓகே ஃபைன் சூப்பர். நம்ம ஃப்ரண்ட்ல எவ்வளோ ஃப்ரீ கம்ஃபர்டபுள் இருக்கும், பேக்ல நீங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவே லெக் ஸ்பேஸ் ரொம்பவே கம்மியா இருக்கும். ஸோ அதனால லாங் டிரைவ் போகிற பேக் சீட்ல உட்காந்துட்டு லாங் டிரைவ் போகிறவங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுள் இருக்காது. சரி, ஓகே. செகண்ட்ஸ் கார் எடுக்க போறவங்க ஆல்டோ எடுக்கணுமா இல்லை இந்த வண்டி எடுக்கணுமான்னு கேட்டால் நீங்கள் வந்து எது ப்ரிஃபர் பண்ணுவீங்க? செகண்ட்ஸ் மேக்ஸிமம் போகிறதுக்கு வந்து ஆல்டோக்கும் இதுக்கு நம்ம கம்பேர் பண்ண முடியாது. நம்ம இன்கேஸ் இது கம்பேர் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா வேகனாரும் கம்பேர் பண்ண முடியாது. இந்த மாதிரி செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம மாருதியில் பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் கம்பேர் பண்ணலாம். அதே மாதிரி ஹூண்டாயை பொறுத்தவரை i20 கம்பேர் பண்ணலாம். இந்த செக்மெண்ட் அதுக்கெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இது ஓரளவுக்கு ஓகே. நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொன்ன மாதிரி செகண்ட்ஸுக்கு இந்த வண்டிக்கு என்னோட ஓன் ப்ரிஃபரன்ஸ் வந்து நான் சஜெஸ்ட் பண்ண மாட்டேன். நியூவா நீங்க எடுக்கிறீங்க, உங்களுக்கு வாரண்டி எல்லாம் கிடைக்கும். நம்ம ஸ்விஃப்ட் நீங்க இந்த i20 எல்லாம் எடுக்கிறீங்க, இந்த வண்டி
ஓகேன்னு சொன்னா நான் ஃபர்ஸ்ட் ரேங்கிங் வந்து இந்த வண்டி தான். ஓகே நவீன், போன வண்டியில் மாதிரி இந்த வண்டியும் 0 to 100 எவ்வளோ செகண்டில் போகணுன்னு காட்ட முடியுமா? பார்த்துருவோமா? யார்கிட்ட கேட்குறீங்க? நவீனா ரேசருங்க. போயிடுவோமா? ஓகே. வந்துச்சுங்க. ஓகே, பரவாயில்லையே, சூப்பராக சீக்கிரமாக வந்துட்டீங்க. இந்த வண்டியை பற்றி உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் சரி, எந்த கமெண்ட் எல்லாமே என்னோட கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்க. அதே போல் என்னோட பேஜை வந்து லைக் ஃபாலோ பண்ணுங்க, அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அதே போல் உங்களோட வண்டியை வந்து ரிவ்யூ இருக்கிறதுக்கோ உங்களுக்கு ஏதாச்சும் இதுதான் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. எங்களோட காண்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கோம், அதேமாரி மெயில் ஐடியும் போட்டிருக்கோம்.